வீக்கெண்ட் அப்போ எங்கே போகலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நாங்கள் போய் இந்த இடம் தான் அவலாஞ்சி. இது பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து 28 கிலோமீட்டர்ஸ் தான் நண்பர்களே. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து ஃப்ரீ தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலி கிரியேட்டட் பிளேஸ் நண்பர்களே. பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டிய இடம். பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரிக்கு நம்ம என்கொயர் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஷேரிங் வந்து 200 ருபீஸ் நண்பர்களே. ஆனால் ஃபுல் ஜீப்பே ரெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் 2000 ருபீஸ் சொல்கிறாங்க. நம்ம ஜீப் எடுத்துகிட்டு உள்ள போனோன்னே இந்த வாலும் கேஸ் ஆளாண்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கே மவுண்டன் வியூலாம் செம்மையாக இருந்துச்சு நண்பர்களே. லேக் வியூலாம் சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.